அனைவருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாடுலர் கிச்சனு. இது வாட்டர் ப்ரூஃப் ப்ளை யூஸ் பண்ணியிருக்கோம். உள்ளே ஹாஃப் ஒயிட் மைக்கா ஒட்டியிருக்கோம். வெளியில் அக்ரிலிக் ஃபினிஷ் கொடுத்துருக்கோம். ஹேண்டில் ஜி ப்ரொஃபைல் வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வால் பாக்ஸு. இது ஹேண்டில் ரோஸ் கோல்டு ஃபினிஷிங்கில் வச்சுருக்கோம். இந்த பக்கமும் ரோஸ் கோல்டு ஃபினிஷிங்கில் ஹேண்டில். இது பேண்ட்ரி பாக்ஸு டால் யூனிட்டுக்காக வச்சுருக்கோம். இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா டால் யூனிட்டு ஒரு சைடு செல்ஃபாக மட்டும் வச்சுருக்கோம். இது எல்லாமே உள்ளே ஆஃப் ஒயிட் மைக்கா ஒட்டியிருக்கோம். இது பேண்ட்ரி யூனிட்டு. இது ப்ளைன் பேஸ்கெட் போட்டிருக்கோம். கரண்டி கட்டி போட்டிருக்கிற மாதிரி. இதுவும் லைட் வைக்கிற மாதிரி போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக எட்ஜ் ப்ரொஃபைல் யூஸ் பண்ணியிருக்கோம். எட்ஜ் டேப் போட்டாமல் ப்ரொஃபைல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஜி ப்ரொஃபைல் ஹேண்டிலாக வச்சுருக்கோம். எல்லாமே அக்ரிலிக் ஃபினிஷு. இது மைக்காவோட மோர் தென் கிளாஸியாக இருக்கும். நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இது டேபிள் ப்ராக்கெட் வச்சுருக்கோம். கிரைண்டர் வைக்கிற மாதிரி. இது மல்டி யூஸ் தான். இது கிரைண்டர் வைக்கிறதுக்கு இல்லை, நம்ம லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு, அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். வேணாங்கிறப்ப இப்படி மடக்கி விட்டுக்கலாம். வேணுங்கிறப்ப ஃபோல்ட் பண்ணி விட்டு, வேணாங்கிறப்ப இப்படி மடக்கி பண்ணி விட்டு யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறி நறுக்கிறதுக்கு, பிள்ளைங்க படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இது வாஷ் பேசினுங்க. வாஷ் பேசினுக்காக இருந்த அக்ரிலிக்கை வச்சு இதையும் அக்ரிலிக் ஃபினிஷாகவே போட்டோம். உள்ளே சின்ன ஒரு சேவிங் பண்ணிக்கிற மாதிரி ஒரு கிளாஸு மிரரோடு வச்சுருக்கோம். இன்னும் ஹார்பிக்கு அது மாதிரி வச்சுக்கிற மாதிரி. இதுதான் இந்த கிச்சனோட செட்டப்பு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.